வணக்கம் எல்லாருக்கும். வணக்கம். ஒரு நல்லதா 4 விஷயம். யாரு கோபிநாத் சொல்ற மாதிரி, விஜய் டிவி கோபிநாத் சொல்ற மாதிரி நல்லதா 4 விஷயம். அதாவது வெளிநாடுகளில் உள்ள இளைஞர்கள், அதாவது கல்யாணம் முடிக்காத இளைஞர்கள், கல்யாணம் முடிச்சவர்களை பற்றி நான் கேட்கல, அவங்கள பற்றியும் கதைக்கலாம். பட் கல்யாணம் முடிக்காத இளைஞர்கள் வந்து இலங்கை நாட்டில் இருந்து பெண்களை கல்யாணம் முடிச்சு இங்கே எடுக்கிறது. பெண்களை தான் கல்யாணம் முடிக்கணும், இங்கே எடுக்கிறது, வெளிநாடுகளில் எடுக்கிறது. ஸோ இலங்கையில் உள்ள பெண்கள் வந்து என்ன செய்யணும் என்று சொன்னால், ஓகே, அவர் கஷ்டப்பட்டு உழைச்சி அதை சேமிச்சு தான் உங்களை அங்கிருந்து எடுக்கிறார். அப்ப நீங்க வந்த பிறகும் அவருக்கு அது கடனா இருக்கும். கடன் முடியாது, ஒரு காலமும் கடன் முடியாது. ஸோ அது கடனா இருக்கும். நீங்க என்ன செய்றீங்கன்னு சொன்னால் 4 விஷயம் செய்யுங்க. அல்ல ஒரு 5-6 விஷயம் இருக்கு. படிச்சவர்களை பற்றி நான் இதில் கதைக்க வரையில. படிச்சவர்களை பற்றி அடுத்ததை நான் கதைக்கிறேன். படிச்சவர்களை பற்றி நான் இதில் கதைக்க வரையில. அதாவது ஒரு OLA எடுத்தாக்கள், மேலதிகமா படிக்க விருப்பம் இல்லாதாக்கள், வெளிநாடு வரணும் என்று ஆசைப்படுற பெண்கள், கேர்ள்ஸ் என்ன செய்யணும் என்று சொன்னா, தையல் பழகுங்க. தையல் வந்து மிக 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 முக்கியமான ஒன்று வெளிநாடுகளில். ஸோ நீங்க தையல் பழகுங்க, டிரைவிங் பழகுங்க. டிரைவிங் வந்து மிகவும் மிகவும் முக்கியமானது ஒன்று. டிரைவிங் வந்து நீங்க பழகி ஓடி அடுத்தவருக்கு பழக்கிற மாதிரி லைசன்ஸ் எடுங்க. 3வது வந்து மேக்கப். மேக்கப் வந்து அதுவும் ஒரு முக்கியமான விஷயம். கேக் ஐட்டங்கள், மேக்கப் கேக் ஐட்டங்கள் வந்து கேக் செய்ய பழகுங்க. கேக்கும் மிக முக்கியமான ஒரு விஷயம். மியூசிக் டீச்சர், அதாவது சங்கீதமும் பரதநாட்டியமும் முடிஞ்ச அளவு நீங்க பழகி கொண்டா இவ்வளவு பேருந்தான் இந்த வெளிநாட்டுல ராணி ராஜா. காரணம் என்னண்டா, எவ்வளவு படிச்சு அது வேற இது. இப்ப படிச்சாக்களுக்கு வந்து வேற யோசனைகள், வேற எப்படி உழைக்கிறன்றது. ஆனால் டெய்லரிங் வந்து உங்களை டக்குண்டு முன்னுக்கு கொண்டு வரும். டக்குண்டு உழைக்கலாம், அல்ல முயற்சி முன்னுக்கு வர்றதுக்கு, அதாவது உங்களை வந்து அந்த சமுதாயத்துக்கே தெரியப்படுத்தும். ஸ்லோவா இல்லாம என்னடா இப்படி தைக்கிறாங்க கொடுங்க அப்படின்னு சொல்லி, எங்க தச்சிங்க, நல்லா இருக்கே, அழகா இருக்கே, இது எங்க தச்சிங்க, நம்பரை தாங்க, நாங்க தைக்க கொடுக்குறோம். அப்ப உங்களோட கணவருக்கும் அது ஒரு சப்போர்ட். அவர் வந்து டபுள் வேலை செய்தவர் வந்து ஒரு வேலை செய்யலாம். ஏண்டா அவருக்கு வந்து நீங்க ஒரு பக்க துணையா இருக்க போறீங்க. இப்ப அவர் ஒரு வேலையை குறைக்கலாம். ஏனண்டா அவர் 2 வேலை செய்யல, அவர் ஹெல்த் வந்து பாதிக்கப்படும், அவருடைய யோசனைகள் குறையும், டிப்ரெஷன் குறையும். ஆஹா, ஓகே, எனக்கு சப்போர்ட்டா என் மனைவி இருக்கிறா, ஸோ எனக்கு கொஞ்சம் ரிலாக்ஸ். ஒரு 12-8 மணித்தால வேலை செய்துட்டு அவருக்கு ஏதாவது தேவைண்டா உதவி செய்து போட்டு சேமா போகலாம். இல்லாட்டி அவருக்கு லோட் கூடி, யோசனை கூடி, சண்டை பிடிச்சி, குடும்பங்களுக்குள்ள பிரச்சனையாகி, உண்டம்மாக்கு அனுப்புறேன், எண்டப்பாக்கு அனுப்புறேன்ற அப்படியெல்லாம் நிறைய பிரச்சனைகள் வரும். இது நீங்க இப்ப மியூசிக் டீச்சர், டான்ஸ் டீச்சர் வந்து என்னன்னு சொன்னால் நல்ல காசு. ஸோ கலைகளை வந்து மற்றவர்களுக்கு கற்றுக் கொடுக்குறாங்க. ஸோ அதுவும் வந்து ஒரு நல்ல விஷயம். டிரைவிங் லைசன்ஸ் வந்து நீங்க நல்லா ஓடி பழகி வெளிநாடுகளுக்கு வந்து இங்கத்திய லைசன்ஸ் நீங்க எடுத்துட்டீங்கன்னு சொன்னா மற்றவர்களுக்கு பழக்கி கொடுக்கறது வந்து எங்கட நாட்டு மக்களுக்கு மட்டுமே இல்லை, அந்த நாட்டு மக்களுக்கும், அந்த நாட்டு குடிமுறை பிறந்த ஆக்களுக்குமே அது ஒரு பிரயோசனமானது உண்டு. ஸோ இலங்கையில இருக்கிற, அதாவது வெளிநாடு வர்ற நோக்கத்தோட இருக்கிற பெண்கள் வந்து என்ன செய்றீங்கன்னு சொன்னா, இமீடியட்டா ஒவ்வொரு நிமிஷத்தையும் நீங்க லேட் ஆக்காம தையல் பழகுங்க. தையல்ண்டா சாரி, பிளவுஸ், ஃப்ராக் அப்படியானதுகள், ஒரு வின்டர் ஜாக்கெட் எப்படி தைக்கணும் அப்படியானதுகளை தச்சு பழகுங்க. நீங்க சொந்த கடை போட்டு அந்த மாதிரி இருக்கலாம். ஒருவருக்கு கீழே இருக்க தேவையே இல்லை. நீங்களும் உங்களோட கணவரும் சந்தோஷமா இருக்கலாம். தையல் வந்து என்ன சொல்றது, தையல் வந்து எல்லாருக்கும் வராது, ஒரு சிலருக்கு தான் அது வரும். ஸோ வெளிநாடு வர்ற நோக்கத்தோடு இருக்கிறார்கள்,
தயவு செய்து இவ என்ன விசரி, இவ எப்ப பார்த்தாலும் ஏதாவது ஒன்று சொல்லிக்கொண்டே இருப்பான்னு நினைக்காதீங்க. நான் சொல்றதெல்லாம் அனுபவத்துல. இப்ப என்னட்ட ஒரு சாரி எடுத்தாங்கண்டா எனக்கு ஒரு 2 3 டெய்லர் இருக்கிறாங்க, நான் அவங்களுக்கு அனுப்புவேன். இல்லாட்டி அந்த சாரி எடுக்கிறாக்கள் அவங்களோட பிளவுஸை மட்டும் தைக்க பழகி இருக்கிறாங்க. ஸோ அப்படி இல்லாம நீங்க தச்சு பழகிட்டு வந்தீங்கன்னா, டிசைனா தச்சு பழகிட்டு வந்தீங்கன்னா அந்த சமுதாயம், அதாவது எங்களோட தமிழ் சமுதாயத்துக்கே பாப்புலர் ஆயிடுவீங்க. நான் இங்க தீர்ப்படி சொல்றேன், தெரிய வரும் இப்படி ஒரு ஆள் தைக்கிறா, நல்லா தைக்கிறான்றது வந்து. ஸோ அது உங்களுக்கு ஒரு கௌரவம், அது ஒரு நல்ல தொழில், நல்ல கௌரவம். ஸோ முயற்சி செய்யுங்க. மற்றவங்க கதைக்கிறாங்க, உங்களை கேவலப்படுத்துறாங்க, உங்களை அசிங்கப்படுத்துறாங்க, உங்களுக்கு அது சொல்றாங்க இது சொல்றாங்கன்னு சொல்லி நீங்க உங்களை நோகடிச்சு கொள்ள வேண்டாம். எவருமே ஒழுங்கானவர்கள் கிடையாது. எல்லாரும் ஒரு ஒரு பக்கம் மைனஸ்ண்டா ஒரு பக்கம் பிளஸ், ஒரு பக்கம் பிளஸ்ண்டா ஒரு பக்கம் மைனஸ் இருக்கவே செய்யும். ஸோ நீங்க அதுகளெல்லாம் பற்றி யோசிக்காம வெளிநாடு வர இருக்கிறவங்க மட்டும் இல்ல, இலங்கையில இருக்கிறாக்களுமோ இல்ல வேற நாடுகள்ல இருக்கிறாக்களுமோ தச்சு பழகுங்க, கேக் செய்து பழகுங்க. மேக்கப் வந்து உங்களுக்கு பிடிச்சா செய்யுங்க, இல்லாட்டி அதை பற்றி எனக்கு தெரியாது. சாரி ஃபிளீட்டிங் எல்லாம் செய்து பழகுங்க. சோம்பேறித்தனம் படாதீங்க, சாப்பிட்டு படுத்து நித்திர கொள்ளாதீங்க. ஸோ எவ்வளவுக்கு முயற்சி செய்யலுமோ அவ்வளவுக்கு நீங்க முயற்சி செய்து முன்னுக்கு வாங்க. நான் வந்து இப்ப சொல்றது வந்து எதிர்காலத்தை பற்றி விளங்குதா, எதிர்காலத்தை பற்றி தான் நான் சொன்னேன், இறந்த காலத்தை பற்றி நான் சொல்ல இல்லை. இதுல நிறைய 1 2 ஆண்கள் தான் இப்ப கிட்ட குதிக்கிறாங்களே இந்த ஃபேஸ்புக்ல, ஜிங்கி ஜிக்கா ஜினுக்கு ஜிக்காண்டு. ஏனண்டா அவங்களுக்கு அதுகள் பிடிக்கிறது இல்லை. நான் சொல்றது வந்து ஒரு சில விஷயங்கள் பிடிக்கிறது இல்லை. ஏனண்டா கஷ்டப்பட்டு வேலை செய்யணும். நான் எல்லாம் 12 மணித்தேலாம் கஷ்டப்பட்டு கால் கடுக்க நின்று தான் வேலை செய்யறேன். ஸோ என்னுடைய கால் வலி அது இரவைக்கு தான் தெரியும், அவர்களுக்கு தெரியாது. இப்போ என்ன பற்றி கதைச்சாங்கன்னா அது அவங்களுக்கு தான் பாவம், ஏதோ ஒரு வழியில அவங்களுக்கு அந்த பாவம் சேரும். ஸோ அதை பற்றி நம்ம யோசிக்காம நம்மளோட எதிர்காலத்தை பற்றி யோசிக்கணும். இப்போ நான் வந்து 12 மணித்தாலும் ஏன் கஷ்டப்படுறேன், நான் எனக்கு ஒரு லாபம் வந்தா அதுல நான் என்னால முடிஞ்ச ஒரு 50% நான் என்னுடைய நாய்க்குட்டிகளுக்கு 3 நாளா பிரிச்சு, அதாவது ஒரு இடத்துக்கு அனுப்பி 3 நாளா பிரிச்சு கொடுக்குறேன். ஸோ எனக்கு அது மன திருப்தி. அதை யோசிக்கிற நேரம் என் கால் வலி எனக்கு இல்லாம போயிடுது. ஸோ நீங்களும் நல்லதை செய்யுங்க, டைமை வேஸ்ட் ஆக்காதீங்க. உங்களுடைய எதிர்கால துணைக்கு நீங்க ஒரு உதவியா இருங்க. இது இங்க வெளிநாடுகள்ல மட்டும் இல்ல, ஊர்லயுமே நீங்க உங்களோட கணவருக்கு துணையா இருக்கலாம். ஸோ வெளிநாட்டு கணவர் வேணும்னு ஆசைப்படுறாக்கள் இதுகளை கற்றுக்கொண்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு பெரிய ஒரு உதவியா இருக்கு. நன்றி.